ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஐஸ்ரா ரேசிங் ஹோமர் பிஜன் சேனல். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன விஷயம்னா என் புறா வந்து முட்டை வைக்க மாட்டேங்குது சார். அப்படி நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நான் பேரிங் மாற்றி நான் பேர் பண்ணி பார்த்துட்டேன். பட் என் புறா வந்து முட்டை வைக்கல. 2 மாதமாக பேரிங்கில் இருக்குது, ஆனால் என் புறா முட்டை வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவேடு இது. இப்போ ஒரு புறா வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போயிட்டு எடுக்கிறீங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி தான் பார்த்து வாங்குறீங்க. புறானுடைய ஸ்டாண்டிங் பொசிஷனு ப்ளஸ்ஸு புறானுடைய கண்ணியும் போட்டுட்டா உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா, அமௌண்ட்டை வந்து ஜிபேயில் அமுச்சு விட்டு புறாவை ரிசீவ் பண்ணிடுறோம். நிறைய பேர் பண்ணுறது அதுதான். அப்போது இந்த புறாவை வந்து வாங்கும்போது நம்ம என்னென்ன வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னா, ஒன்று, இந்த இந்த இடத்துல வந்து இங்கே வி ஷேப்பில் முள் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும். இந்த முள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மாயை, நான் பாருங்கள், இது கையை பிடிச்சி காட்டுறேன், நல்லா தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாயை பகுதி இங்கே ஒரு முள் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த முள் வந்து என்னன்னா கூம்பாக மெலிசாக இருக்கணும். இந்த முள் எந்த அளவுக்கு தடிமண் ஆகுதோ, எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ, கட்டாயமாக அது லைஃப்பில் அது முட்டை வைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும், மைனூட்டாக சின்ன, அப்படியே வி ஷேப்பில் சின்னதாக மெலிசாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது எடுத்துக்கங்க. அடுத்து வந்து புறா வந்து சுறுசுறுப்பு எல்லாமே நல்லா தான் இருக்கும். இதில் 2 மைனஸ் என்னென்னா, இந்த முள் வந்து தடிமனாக இருக்கக்கூடாது, அது வி ஷேப்பில் கூம்பாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து இந்த புறா ஏன் சார் முட்டை வைக்காமல் போகுதுன்ற பிறகு நிறைய பேருக்கு இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கணும். இந்த பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து, சரிங்களா, இப்போது இங்கே வந்து செக் பண்ணணும். செக் பண்ணிங்கன்னா பொலபொலான் இருக்கா, சாஃப்டாக இருக்கான்னு பார்க்கணும். இந்த இடத்துல வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்போது இந்த இடம் சாஃப்ட்னஸ் வந்து எதுவும் இல்லை. அப்போ இந்த இடத்துல வந்து ஹார்டாக இருக்குதான்னு பார்க்கணும். ஹார்டாகவும் இல்லை. இந்த இடத்துல வந்து கட்டி மாதிரி கேன்சர் கட்டி மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கட்டி எதுவும் இதில் இருக்கிறதுக்கான விஷயமே வந்து இல்லை. எல்லாம் எப்படி செக் பண்ணாலும் இது நல்லா தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து என்னென்னா இந்த முள் வந்து போயிடுச்சு. என்ன, மாயையானது இதில் ஃபெயிலியர் ஆகி போச்சு. அந்த மாயை வந்து இல்லை. சரிங்களா? இதை செக் பண்ணணும், மாயை செக் பண்ணணும். அதுக்கப்புறமா எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன். மாயும் நல்லா இருக்குது, இந்த முள்ளும் நல்லா இருக்குது, இங்கே எதுவாகவும் இல்லை. அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணால் முட்டை வைக்கும்ன்றதை பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஏன் முட்டை வைக்கலன்றதை பற்றி பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான ஆன்டிபயோட்டிக் மாதம் ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறை ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். வருஷத்தில் 2 முறை டிவார்மிங் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால இந்த புறானுடைய டோட்டலாகவே டேமேஜ் ஆகிடும். புறானுடைய இந்த முட்டை வைக்கக்கூடிய அந்த கருப்பையே காலி ஆகிடும். அப்போ இந்த புறா வந்து முட்டை வைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, புறாவுக்கு சிக்காயிடுச்சு, கோல்டோ எய்தர் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா அந்த புறாவுக்கு வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறீங்கன்னா ரைட், ஓகே. சப்ளிமெண்ட்ஸை கொடுக்கலாங்க. சப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம விட்டமின்ஸ் வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு புறாவுக்கு ஒன்றும் ஆகாது. பட் ஆன்டிபயோட்டிக் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு புறா சீக்கிரத்தில் காலி ஆயிரும். 5 வயசு புறா முட்டை இடாமல் போயிடும், 4 வயசு புறா கரு பிடிக்காமல் போயிடும். அப்போ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ப்ராப்ளம் ஆன்டிபயோட்டிக்கை ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறது தான் மெயின் பிரச்சனை. செகண்ட் திங், இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, ரைட், ஓகே. இந்த புறாவை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மாய பெருசாக இருக்குது, பின்னாடி வந்து ஒரு மாதிரி கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த புறாவை அதோட வந்து ஓரங்கட்டி தூக்கின்னு போய் கறிக்கடையில் போட்டுருங்க. இல்லை புறாவை தூக்கி பறக்க விட்ருங்க. முடிஞ்சா பறந்து எங்கன்னா ஓடிட்டோம், அவ்வளோதான். அந்த புறாவை வச்சு உங்களால் சாத்தியமாக எதையும் பண்ண முடியாது. ரைட், ஓகே சார், நீங்கள் சொன்ன இந்த 2 விஷயமும் இல்லை, ஆனால் என் புறா முட்டை வைக்கல அப்படின்றீங்க. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 45 நாள் ஆகும். அந்த 45 நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புறாவுக்கு வெறும் நெல் மட்டும் தான் ஃபீடாக கொடுக்கணும். நெல் இருக்குது இல்லையா, அந்த நெல் மட்டும் தான் ஃபீடாக கொடுக்கணும். டெய்லியும் ஈவினிங் டைமில் 3 காஞ்ச திராட்சை ஊற வைங்க, ஒரு பாதாம், ஒரு பிஸ்தா, இது 2 மட்டும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நைட்டில் கொடுத்துடுவாங்க. காலையில் சாயங்காலம் எப்போ பார்த்தாலும் இதுக்கு நெல் மட்டும்தான் தீனி, கிரிட்டு வச்சு விட்டுறணும். நெல் மட்டும்தான் தீனி. 45 நாளைக்கு வேறு எந்த தீனியும் தேவையில்லை. ப்ளஸ்ஸு 30 நாள் இப்படி கொடுத்துட்டீங்க. 31வது நாள்லேருந்து 45வது நாள் வரையில் இந்த புறாக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு கலந்து சாப்பிடக்கூடிய ரசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரசத்தை வந்து 15 நாள் 20 ml 20 ml 20 mlன்னு 15 நாள் அந்த ரசத்தை அடிச்சுட்டு வரணும். அந்த ரசத்தை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா புறா என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு முட்டைக்கு கன்ஃபார்மாக ஃபார்ம் ஆகிடும். 100% ரிசல்ட் இருக்கும்.
சரிங்களா? அதை மறக்காமல் பண்ணுங்கள். இந்த புறாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ரசம் கொடுக்குறதும் இந்த பாதாம் எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி சொல்லியிருக்கேன். 45 நாளும் கொடுக்கணும். பாதாம், பிஸ்தா, திராட்சை 45 நாளும் கொடுக்கணும். நெல் வந்து 45 நாளும் கொடுக்கணும். பட் 31வது நாள்லேருந்து 45வது நாள் வரையில் ஒரு வேளை மத்தியத்தில் மட்டும் ரசம் வந்து 20 ml சாப்பிடக்கூடிய ரசம் மட்டும் 20 ml அடிச்சுட்டு வந்தீங்கன்னா 100% புறா வந்து முட்டை வைக்கும். அதில் வந்து எந்தவித மாற்றங்களும் இருக்காது. சரிங்களா? தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோட சந்திக்கிற வரை ஐஸ்ரா ரேசிங் ஹோமர் பிஜன் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.